ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிகே எலக்ட்ரானிக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 4440 டபுள் ஐசி போர்டை பற்றி பார்க்க போகிறோம். டபுள் ஐசி போர்டு வந்து 3 ஆம்பியர். நல்லா ஹெவியாக வைங்க ஈஸிங் பிளேட்டை. ஹீட் பயங்கரமாக ஆகும். ஆனால் ஹெவியாக வச்சிங்கன்னா ஐசி லைஃப் வரும், இல்லை ஐசி சீக்கிரமாக போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன் வச்சுக்கிறேன், டிவிடி சாக்கெட் வச்சுக்கிறேன், ஸ்பீக்கர் சாக்கெட் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் 3 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுக்கிறேன். சட்டி டிரான்ஸ்ஃபார்மரு 3 ஆம்பியரு 12 வோல்டேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் காப்லேயே கொடுக்குற மாதிரி தான் போர்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானும் சிங்கிள் சப்ளே தான் கொடுக்குறேன். ஒரு 12 கட் பண்ணி விட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யூஎஸ்பி பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் யூஎஸ்பி 2 யூஎஸ்பி வச்ச மாதிரி வருது. MP3 பிளேயரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ சூப்பராக இருக்குது. குவாலிட்டி ட்ரிபிள் பேஸ். இதில் வச்சுக்கிற ட்ரிபிள் பேஸுக்கும் ஐசிக்கும் நல்லா மேட்ச் ஆகுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்ட்லேயே ட்ரிபிள் பேஸ் வச்சுறாங்க சர்க்யூட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ரெகுலர் ஐசி வச்சுறாங்க. நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. இந்த போர்டு ஒன்று வாங்கினா போடும். இஎஸ்டி டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும்தான் வாங்கணும். இதோட ப்ரைஸ் வந்து 1200 ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சிங்கன்னா எல்லாம் சேர்த்து ஆடியோ குவாலிட்டி கேட்கலாம். ஆடியோ குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அதுக்காக இந்த போர்டை வாங்கி பண்ணலாம். நீங்கள் 40+40 அவுட்புட் தான். ஒரு ஐஸில் 40 அவுட்புட் வருது. 80 வாட் தான் ஃபுல் சர்க்யூட்டோட பவரு. நம்ம ஆடியோ கேட்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல காப்பிரைட் மியூசிக் கேட்டுக்கலாம். நோ காப்பிரைட் மியூசிக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரிபிள் பேஸ், எஃபர்ட், எக்கோ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கார் ஆம்பிளிஃபையர் கூட இதை வைக்கலாம். நீங்களே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஃபர்ட் சூப்பராக இருந்தது பார்த்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 80 வாட் ஸ்பீக்கர்லேருந்து 40 வாட் ஸ்பீக்கர் வரைக்கும் வைக்கலாம் நீங்கள் ஆம்பிளிஃபையர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதுனா வந்து நான் சொல்லாத விட்டுருந்தேன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.